ஒரு கணம் யோசித்து பாருங்கள் கணவன்மார்களே. மனைவி பற்றி சொன்னதும் நீங்கள் உங்கள் மனதில் உள்ள வார்த்தைகளை கமெண்ட் பண்ணீர்கள். ஆனால் சில மனைவிகளின் தியாகங்களை நினைச்சு பாருங்கள். அவளுக்கு நீங்க ஒரு கணவன் மட்டும் இல்ல, ஒரு தோழன், ஒரு விசுவாசி, ஒரு பிள்ளை மாதிரி கூட. அவளோட சிரிப்புக்காக நீங்க கொஞ்சம் நேரம் கொடுத்தீங்கன்னா அவளோட காதலுக்குள்ள தங்கி போயிடுவீங்க. அவளோட கண்ணீரை நீங்க புரிஞ்சுக்க முயற்சி பண்ணீங்கன்னா நீங்க பாக்குறத விட அவள் பெரிய தெய்வமா மாறிடுவா. அவளுக்கு நீங்க தான் வீடு, அவளுக்கு நீங்க தான் கோவில், அவளுக்கு நீங்க தான் வாழ்க்கை. நீங்க ஒற்றுமையோட, அன்போட, புரிதலோட நடக்கிற போது அவள் மட்டும் இல்ல, உங்க குழந்தைகளும் அந்த காதல் சூழ்நிலையில வளரும்.